வணக்கம். அலர்ஜி, தும்மல், மூக்கில் நீர் வடிதல் போன்ற பிரச்சனைகளை நம்ம வீட்டிலேயே எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு ஹெர்பல் பவுடர் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த ஹெர்பல் பவுடர் செய்யறதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, துளசி இலை, ஆடாதோட இலை, தூதுவளை இலை, இந்த மூணுமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இப்போல்லாம் வீடுகளில் வளர்த்துறாங்க. அது ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா அதை எடுத்துகிட்டு நல்லா அலசி நிழலில் நல்லா காய வச்சுட்டு நல்லா காஞ்சதும் பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு ஃப்ரெஷ் லீவ்ஸ் கிடைக்கல. இந்த பவுடரில் நான் தனித்தனியாக கடையில் வாங்கி வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் அளவுக்கு துளசி இலை பவுடர் நாட்டு மருந்து கடைகள் எல்லாமே கிடைக்கிது, வாங்கி வச்சுருக்கேன். இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ஆடாதோட இலையோட பவுடர் வாங்கிட்டு வந்திருக்கேன் 50 கிராம். இதை இந்த பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். மூணாவது என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தூதுவளை இலை பவுடர், இதுவும் 50 கிராம் எடுத்திருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து மிளகுத்தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் மிளகு வாங்கிட்டு மிக்சியில் அரைச்சி வீட்லேயே வச்சுக்கலாங்க, தூளாக வாங்க வேண்டாம் கடையில். அடுத்து மஞ்சத்தூளுங்க. மஞ்சத்தூளும் அப்படித்தான். மஞ்சள் கிழங்கு நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு நல்லா காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் அதே ஃபாலோ பண்ணுங்கள், அப்போ தான் ப்யூராக இருக்கும். இதை ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணணும். பவுடருங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாகவும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த பவுடர் அலர்ஜி, தும்மல் அதுக்கு மட்டும் இல்லை, சளி, இருமல், நாட்பட்ட நுரையீரலில் தேங்கியிருக்கிற சளி, இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் உடலுக்கு வலிமை தரும். ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தால் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க இது ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தால் நல்ல ரிசல்ட்ஸ் தெரியும். இந்த பவுடர் நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, ஒரு 1.5 டம்ளர் தண்ணியை சூடு பண்ணி அதில் அரை ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா 1 டம்ளராக சுண்டுனதுக்கப்புறம் இதை வடிகட்டி தேன் கலந்து காலையிலையும் நைட்டும் குடிச்சிட்டு வரலாம். இப்படி டீ மாதிரி குடிக்க பிடிக்கலன்னா ஒரு அரை ஸ்பூன் ஒரு பவுலில் எடுத்து 2 ஸ்பூன் தேன் கலந்து நல்லா குழச்சி காலையில் வெறும் வயிற்றுலையும் நைட் தூங்கும்போதும் சாப்பிட்டுட்டு படுத்துக்கலாம். இது ரெகுலராக சாப்பிட்டு வந்தால் நல்ல ரிசல்ட்ஸ் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள்.